ஹாய், ஹாப்பி மார்னிங் டு ஆல். நான் உங்கள் அக்கு டாக்டர் சுமதி, ஷாய்மதி அக்குபங்க்சர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பிக்சர் பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சிங்களா? ஆமாங்க, இன்றைக்கி பார்க்க போகிறது தும்மல், அதாவது ஸ்னீசிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தும்மல் தாங்க. காலையில் எழுந்த உடனே ஒரு 10 வாட்டி 20 வாட்டி தும்மல் வந்துட்டே இருக்குது மேடம் அப்படின்னு சொல்கிற அத்தனை பேருக்கும் இன்றைக்கி ஒரு நல்ல ரெமெடி காத்துக்கிட்டு இருக்கு. வாங்க பார்க்கலாம். ஏங்க தும்மல் வந்துட்டே இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? நம்மளுடைய உடம்புல நிச்சயமாக நோய் எதிர்ப்பு மண்டலம் ரொம்ப சக்தி குறைவாக இருந்தாலும் தும்மல் வரும். அதே மாதிரி சைனஸ் இஷ்யூ இருந்தாலும் தும்மல் வரும். அதே மாதிரி நம்மளுடைய நுரையீரலில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் தும்மல் வரும். நம்ம உணவு பழக்கத்தையும் சில ரெமெடிஸையும் கடைப்பிடிச்சாலே அதிலிருந்து வெளியே வந்துடலாம். ரெமெடி நம்பர் 1, அதாவது நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி பிரச்சனைக்குள்ளே தான் தீர்வு அடங்கியிருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சம்மர் வேறையா, இன்னும் நம்ம ரூம் ஃபுல்லாக ஏசி போட்டு டோட்டலாக எல்லா விண்டோவையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம தூங்கும் பொழுது நைட்டில் நம்ம விடுற அந்த கார்பன் டை ஆக்சைடே நமக்கு ரொம்ப பிரச்சனையாக ஆகிடுதுங்க. ஸோ நிச்சயமாக ஏசியெல்லாம் கழட்டி தூக்கி போட சொல்லலை, ஆனால் அட்லீஸ்ட் நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு வென்டிலேஷன் இருக்கா மாதிரி, அதாவது திரை சீலைகளை கொஞ்சமாக நகர்த்தி ஒரு விண்டோவாவது ஓப்பன் பண்ணுற அளவுக்கு இருக்கணும். அப்போ நமக்கு வென்டிலேஷன் கிடச்சிரும். நம்மளுடைய தும்பலுக்கும் ஒரு நல்ல தீர்வு நிச்சயமாக இருக்குது. ரெமெடி நம்பர் 2, லாவெண்டர் ஆயில் தாங்க அது. இந்த லாவெண்டர் ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ரொம்ப வலிமையாக ஆக்கும். இதை மூக்கு பகுதியில் நல்லா தடவிட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா நல்ல ஸ்ட்ரென்தன் கொடுக்குங்க. நிச்சயமாக இந்த லாவெண்டர் ஆயில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தும்பலுக்கு. கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த அரோமா ஆயிலுடைய மகிமையை. 3rd ரெமெடி சால்ட் வாட்டர் கார்க்லிங் தாங்க. நிச்சயமாக உப்புல ஆன்டி பாக்டீரியல் நிறைஞ்சி இருக்குது. ஹாட் வாட்டரில் கார்க்லிங் பண்ணும்போது நம்மளுடைய தொண்டைக்கும் இதமளிக்கும், நம்மளுடைய நுரையீரலுக்கும் நல்ல பலத்தை கொடுக்குங்க. ஏதாவது நோய் தொற்று இருந்தாலும் சரியாயிடும். ரெமெடி நம்பர் 4, அதாவது இது இன்டேக். இஞ்சியை நல்லா தோல் நீக்கிட்டு நல்ல ஒரு வெந்நீர், அதாவது தண்ணியை கொதிக்க வச்சு அதில் இந்த தோல் நீக்கின இஞ்சியை போட்டுட்டு வடிகட்டி ஒரு டம்ளர் ஆனவுடனே அதில் 2 துளி தேனை விட்டு குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த தும்பலுக்கு இதை விட ஒரு நல்ல மருந்து எதுவுமே இல்லைங்க. நிச்சயமாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ரெமெடி நம்பர் 5, அதாவது ஆவி பிடிக்கிறது. அதாவது அப்படின்னா நம்ம நல்லா ஒரு பேஷனில் தண்ணியை கொதிக்க வச்சு அதில் ஒரு 2 ட்ராப் யூக்கலிப்டஸ் ஆயில் போட்டுட்டு போர்வையால் போற்றி அந்த ஹீட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். நல்லா ஸ்வெட் ஆகி பாடியும் ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃபீலிங்கும் நல்லா ரெஃப்ரெஷ்மெண்ட் ஃபீலிங்காக இருக்குங்க. நிச்சயமாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இன்னும் நிறைய பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நிச்சயமாக லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய ஷாய்மதி அக்குபங்க்சர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.